எல்லாம் உள்ள மகாலிங்க பெருமானுடைய பாதகமலங்களை வணங்கி இந்த பதிவிலே ஒருவருடைய ஜாதகத்தில் தனகாரகன், புத்திரகாரகன், சத்கர்மகாரகனாகிய குரு எந்த நிலையில் பலவீனப்பட்டு இருந்தாலும் மட்டுமல்லாது அந்த குருவாகப்பட்டவர் பரணி, பூரம், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த வரக்கூடிய குரு தசையாகப்பட்டது அவர்களுக்கு மாரகத்துக்கு ஒப்பான கண்டங்களை செய்யும், மாரக தசையாக வரும். அப்படிப்பட்ட எல்லா விதமான குருவினுடைய தோஷங்களும் நிவர்த்தியுற்று அந்த குரு பகவான் வாழ்வியலையும் தொழில் காரியங்களிலும் சகல விதமான மங்கள நிலைகளையும் குரு கடாட்சத்தையும் தர மயிலாடுதுறையில் அருள்பாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல மயூரநாத சுவாமிக்கும் அபயாம்பிகை அம்பாளுக்கும் அர்ச்சனை, ஆராதனை, வழிபாடுகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து பிரதி வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு நெய்தீபமேற்றி ஓதி வணங்கி வர சகலவிதமான குரு தோஷங்களை நிவர்த்தியுற்று பூரண குரு கடாட்சம் பெற்று சிறப்புறுவீர்கள். சிவா.